ஒரு காரியமானாலும் சரி, அதை முழு இருதயத்தோடு செய்யும்போது அதன் முழு பலனையும் அனுபவிக்க முடியும். எந்த செயலிலும் முழு உற்சாகமும் முழு கவனமும் தேவை. இருமனதோடு எந்த செயலையும் செய்கிறவன் நிலையற்றவன் என்று வேதம் கூறுகிறது. பிறக்கும்போது திடகாத்திரமாக பிறந்த ஹெலன் கெல்லர், அவர் அலபாமாவில் அமெரிக்காவில் பிறந்தார். 27/6/1880 1/6/1968 வரை வாழ்ந்தார். கண் பார்வையும் கேட்கும் திறனையும் இழந்தார். துடித்து போன பெற்றோர் அதிக அக்கறையோடு அவரை கவனித்தனர். தாயாரின் அரவணைப்பால் அநேக காரியங்களை கற்றுக்கொண்டார். தன் கைகளின் செய்கையால் தனது உணர்ச்சிகளை வெளிப்படுத்தினார். மிகவும் அறிவாளியாக காணப்பட்டார். அவளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க கல்லிவான் என்ற ஆசிரியரை நியமித்தனர். அவளும் கண் பார்வையற்றவளாகி பின் அறுவை சிகிச்சை மூலம் கண் பார்வை பெற்றவள். எனவே ஒவ்வொரு ஆங்கில எழுத்தாக ஹெலன் கெல்லரின் கையில் எழுதி கற்றுக் கொடுத்தாள். விரைவில் பார்வையற்றவளின் மொழியான பிரெய்லியையும் ஹெலன் கற்றுக்கொண்டாள். கல்லியானின் உதவியோடு கல்லூரி படிப்பை முடித்தாள். பின்னாட்களில் உலக புகழ்பெற்ற பேச்சாளராகவும் எழுத்தாளராகவும் விளங்கினார். மாற்றுத்திறனாளிகளும் விசேஷமாக கண் பார்வையற்றவர்களும் கடின உழைப்பால் வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு வர முடியும் என்று சவாலிட்டு வாழ்ந்து காண்பித்தார். இன்று நல்ல உடல்வாகோடு இருக்கிற நாம் எந்த அளவுக்கு நம்மால் முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்கிறோம்? திருச்சபையின் வளர்ச்சியில் முழு பலத்தோடு ஈடுபடுகிறோமா? மாற்றுத்திறனாளிகளையும் ஊக்குவித்து அவர்களையும் மன்னவனின் புகழ்பாட செய்கிறோமா? பிரசங்கி 9:10. உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை உன் பலத்தோடு செய். Ecclesiastes 9:10. Whatever your hand finds to do it with your might. One song. சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே, போராட சோர்ந்து போகாதே. கண்டுன்னை அழைத்த தேவன் கைவிடுவாரோ? கண்டுன்னை அழைத்த தேவன் கைவிடுவாரோ? சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. துன்பங்கள் தொல்லைகள் உன்னை சூழ்ந்து கொண்டாலும், துன்பங்கள் தொல்லைகள் உன்னை சூழ்ந்து கொண்டாலும், அன்பர் உன்னை தேற்றும் நேரம் ஆனந்தமல்லோ. சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. ஜெபம். எங்களை நேசிக்க நல்ல பிதாவே, நம்முடைய சமூகத்திலே தாழ்த்துகிறேன். பிறவருக்கு உதவி செய்ய கிருபை புரிய வேண்டும் என்று யெகோவா மேசியா நாமத்தில் கெஞ்சுகிறேன். பரிசுத்த பிதாவே.